ஹாய் நண்பா, எப்பயும் போல் விடிஞ்சோடனே கார்டனை சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி இயற்கையாக வந்தேன் நண்பா. அப்போ தான் நண்பா நம்மளோட தோட்டத்தில் ஒரு சின்ன காளான் முட்டி இருந்துச்சு. நேற்று நைட்டு பெஞ்ச மழைக்கு ஒரே ஒரு காளான் நம்ம தோட்டத்தில் வந்திருக்கு. சுற்றியும் முற்றியும் பார்த்தேன், வேறு எந்த காளானும் இல்லை. சரி, ஒரே ஒரு காளான் தான் கிடச்சிருக்கு. அந்த ஒரு காளானை போய் வறுத்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்புனேன். அப்போ தான் என் கண்ணுக்கு பட்டுது சுண்டக்காய் செடியில் சுண்டக்காயும் மாதுளஞ்செடியில் மாதுளம்பழமும். ஈவினிங் அறுவடை பண்ணிடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இப்போ ஆடுகளை மேய்க்க எப்பயும் போல் 10:30க்கு ஆடுகள் எல்லாத்தையும் அவுத்து விட்டு தண்ணி காட்டி மேய்க்கிறதுக்கு கூப்பிட்டு போயிடுவோம் நண்பா. இன்றைக்கி அதே மாதிரி கூப்பிட்டு போகலான்னு பார்த்தேன். நேற்று பெஞ்ச மழைக்கு எல்லாம் ஈரமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ மோடமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தலைகளை உடச்சிட்டு வந்து கட்டிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. நாங்கள் ஆடுகளுக்கு தலையெல்லாம் உடச்சிட்டு இருக்கப்போ தான் நிறைய தேனீகள் வந்துச்சு. என்னடான்னு போய் பார்த்தா 2 கல் சந்துக்கு அடியில் தேன் கூடு இருக்கு நண்பா. விடுவோமா நம்ம?